வணக்கம் நண்பர்களே. புட்லிங் செய்ய பல டிராக்டர்கள் உள்ளன. ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கும் ஒரு விசேஷ எந்திரம் உங்களை ஆச்சரியத்தில் மூழ்கடித்துவிடும். அனைத்து வேலைகளிலும் பெஸ்ட், அனைத்து தொழில்நுட்பத்திலும் சிறந்தது. அதுதான் மஹேந்திரா ஓஜா. வாருங்கள், மேலும் இதன் சிறப்பை பற்றி பார்க்கலாம். 3 சிலிண்டர் DI என்ஜினுடன் சூப்பர் பவர் கொண்ட மஹேந்திரா ஓஜா. அதுதான் ரகத்திலேயே சிறந்த பவர் டு வெயிட் ரேஷியோ மற்றும் பெஸ்ட் இன் கிளாஸ் PTO HP கொடுக்கிறது. மஹேந்திரா ஓஜா அனைத்து பயன்பாடுகளுக்கும் ஏற்ற மல்டி அட்டிலிட்டி டிராக்டர். கிரிப்பர் மோடில் 0.3 கிலோமீட்டர் வேகத்தை விட குறைந்த வேகத்தில் மிக எளிமையாக உங்களால் பீஜ்போன் மற்றும் மல்ச்சிங் ஷீட்டை பரப்ப இயலும். கேட்டகரியின் முதல் F&R ஷட்டல் வேகம் மற்றும் எளிதான திருப்பும் வசதியை தருகிறது. மேலும் 12F plus 12R கியர்ஸ் மண்ணின் வகை மற்றும் பயன்பாட்டை பொறுத்து பல வேக பயன்பாட்டுகளை வழங்குகிறது. விவசாய சகோதரர்கள் அவர்களின் தேவைக்கேற்ப, அதுவும் மண் வகை மற்றும் பயன்பாட்டிற்கு ஏற்ப வேகத்தை தேர்ந்தெடுக்கலாம். மஹேந்திரா ஓஜாவின் 950 கிலோ தூக்கும் திறன் அதை அனைத்து பணிக்கும் சிறந்த கருவியாக மாற்றுகிறது. உழவோ சாகுபடியோ அனைத்து வேலையும் ஒரு சொடக்கில் நடந்துவிடும். அதன் கூடவே மஹேந்திரா ஓஜா அளிக்கிறது குறைந்த விலையில் அதிக விலைக்கான வாக்களிக்கின்றது. மலிவு விலை, அதிக வேலை, நிறைய சேமிப்பு. 14% மேலான ஃபியூல் எஃபிஷியன்சி, அதாவது சேமிப்போ சேமிப்பு. ஆட்டோ PTO அம்சம் எவ்வாறு ரொட்டேட்டி டில்லரின் சுமையை குறைத்து டீசல் சேமிக்கிறதோ அவ்வாறு ரோபோஜா டெக் பேக்கின் அற்புதமான தொழில்நுட்பம் இதை இன்னும் சிறந்ததாக்குகிறது. கணக்கிட்டால் ஒரு ஆண்டில் 50,000 வரை சேமிப்பு. மஹேந்திரா ஓஜா ஒருபோதும் வேலை செய்யும் உணர்வை தருவதில்லை. எனவே நீண்ட காலம் வசதியாக வேலை செய்ய இயலும். ஆட்டோமேஷன் பேக்குடன் இப்போது புட்லிங்கின் ஒவ்வொரு திருப்பத்திலும் 8 அல்ல, வெறும் 2 ஆப்ஷன்ஸ் மட்டுமே உள்ளன. ஆட்டோ இம்ப்ளிமெண்ட் லிஃப்டின் மூலம் ஒவ்வொரு திருப்பத்திலும் நேரத்தை சேமிக்கிறது. மற்றும் இந்த வகையும் முதன்முறையாக 20% அதிக ஒளி வீசும் ப்ரொஜெக்டர் விளக்குகளை கொண்டிருக்கிறது. இது வசதியை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் இரவிலும் பகல் போன்று ஒளியை தருகிறது. இது தவிர மஹேந்திரா ஓஜாவில் அட்ஜஸ்ட் செய்யும் வசதியும் உள்ளது. இது தடை நேரத்தை 20% குறைக்கிறது. இந்த அனைத்து அம்சங்களும் கொண்ட ஓஜா டிராக்டர் நீங்கள் வீட்டில் இருக்கும் போதும் டிராக்டரின் முழுமையான தகவல்களையும் வழங்குகிறது. MYOJA மொபைல் அப்ளிகேஷன் மூலம் நீங்கள் டிராக்டரின் நேரடி இருப்பிடத்தை எங்கிருந்து வேண்டுமானாலும் பார்க்கலாம் மற்றும் அதன் செயல்திறனை மதிப்பிடலாம். அது எவ்வளவு சாலை தூரத்தில் இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் இது உங்களுக்கு எச்சரிக்கையையும் வழங்குகிறது. குறைந்த டீசல் நேரத்தை, முக்கியமான சேவை எச்சரிக்கை மற்றும் உங்கள் டிராக்டர் ஜியோஃபென்ஸ் தொகுப்பில் இருந்து வெளியே சென்றாலும் கூட இதில் இருந்து உங்கள் ஓஜா டிராக்டரின் முழு கட்டுப்பாட்டையும் பெறுவீர்கள். மஹேந்திரா ஓஜா மூலம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெற முடியும். ஏனென்றால் இதன் ஸ்பேர் பார்ட்ஸ் மிக எளிமையாகவும் மிக குறைந்த விலையிலும் கிடைக்கிறது. மேலும் 6 வருட கால உத்தரவாதத்தையும் தருகிறது. இது மிகச்சிறந்த விஷயம்தானே? நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வந்துவிட்டது மஹேந்திரா ஓஜா. விவசாயத்தின் எதிர்காலம்.